அன்பு ஆத்மாக்களுக்கு பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் அநேக கோடி ஆத்ம நமஸ்காரங்கள் மற்றும் இந்திய சுதந்திர தின விழா அன்பு நல் வாழ்த்துக்கள். பொதுவாகவே இந்த நாளை நாம சந்திக்கும் போது, இந்த நாளை பற்றி சிந்திக்கும் போது, எண்ணற்ற தியாகம், எண்ணற்ற உயிர்கள், எண்ணற்ற உறுப்புகளை இழந்து அதுக்கு அப்புறம்தான் நாம இந்த சுதந்திரத்தை அடைந்தோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஏன் இந்த நாள்ல நம்ம இந்திய தேசம் மட்டும் எல்லா தேசத்தை விட உயர்வா உச்சத்துல நிக்குதுன்னா, அதுக்கு ஒரு மிகப்பெரிய அடிப்படை உண்மை காரணம் இருக்குங்க. மற்ற எல்லா தேசங்களும் சுதந்திரத்திற்காக ஆயுதத்தை எடுத்துட்டு மற்றவங்களை கொன்று அழித்து போரிட்டு தான் வெற்றி அடைச்சிருக்காங்க. ஆனா இது எல்லா தேசத்தை விட நம்முடைய இந்திய தேசம் மட்டுமே இந்த சுதந்திரத்தை நாம் எந்த விதத்திலும் நாம் இழந்திருக்கின்றோம். உயிர் தியாகம் செய்தோம், உடல் தியாகம் செய்தோம், உடைமைகளை நாம கொடுத்தோம். ஆனால் நாம் யாரோடும் போரிடவில்லை. இது ஒன்றுதான் யுத்தம் இல்லாத போர். இந்த யுத்தம் இல்லாத போருக்கு கிடைத்த மிக பெரும் மாபெரும் வெற்றி, அபாரமான வெற்றி. இன்றளவுக்கும் இந்தியாவை பத்தி மற்ற நாடுகள் பேசுறாங்கன்னா, நாம எடுத்த ஆயுதம் இல்லாத அல்லது மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னா அமைதி, பொறுமை, தியாகம், விட்டு கொடுத்தல். இதன் மூலம் மட்டும்தான் எந்த விதமான நாம் எதிர்ச்செயல் செய்யாமல் தீவிரவாதம் இல்லாமல் பெற்ற இந்த சுதந்திரத்தை இதே போல இழந்து விடாமல் எப்பொழுதுமே பொறுமையோடும், தீவிரவாதம் இல்லாமலும், ஒற்றுமையோடும், அன்போடும், மனித நேயத்தோடும் நாம் இந்த சுதந்திரத்தை இன்று முதல் என்றென்றும் உயிரோடு இருக்கும் வரை நாம் காப்பாற்றுவோம், நிலைநாட்டுவோம் என்று ஒவ்வொரு இந்தியரும் இந்த நாளில் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உறுதிமொழி இதுதான். மீண்டும் மீண்டும் உயிர் தியாகம் செய்து சுதந்திரத்திற்காக தன்னையே தியாகம் செய்த அனைத்து தலைவர்களுக்கும் இந்த நாளில் நன்றி உணர்வோடு அவர்களை வாழ்த்துவோம். எங்கிருந்தாலும் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அவர்களுடைய ஆன்மா நமக்கு எல்லோருக்கும் நல்வழி காட்டட்டும். இந்த இந்தியா பொறுமையில் மட்டுமல்ல, திறமையிலும் வலிமையிலும் உயர்ந்த தேசம் என்பதை நாம் அவர்களுக்கு நிலைநாட்டுவோம். அதுதான் இந்த நாளில் நாம் அவர்களுக்கு கொடுக்கும் உறுதிமொழி என்பதை கூறி, நீங்கள் அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க, வளர்க, வளம் பெருக, வளர்ந்தோக்குக, வளர்ந்தோக்குக, வளர்